மேல வரக்கூடிய பிக்சர்ஸ் அண்ட் லோகோஸ் வச்சு எந்த கேம்னு கண்டுபிடிங்க. பார்ட் 2 வீடியோ கொஞ்சம் ஹார்டா இருக்கும்னு நம்புறேன். லோகோஸ்லாம் ஃபாஸ்டா வந்துட்டே இருக்கும். டக்கு டக்குன்னு கெஸ் பண்ணுங்க, இல்ல பாஸ் பண்ணி கூட பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ராக்கெட் லீக். அடுத்து என்ன பாருங்க, உலகம் பூரா இப்போ ட்ரெண்டிங்கா இருக்க ஒரு FPS கேம் தான் இது, Valorant. அகைன் FPSன்னு பார்க்கும்போது எல்லாமே இங்க இருந்து ஆரம்பிச்சது. கவுண்டர் ஸ்ட்ரைக் தான் இது. இது என்னன்னு தெரியுதான்னு பாருங்க. க்ளூ வந்து அந்த பிக்சர்லயே இருக்கு. Borderlands 3 தான் இது. இதுவும் ரீசெண்டா வந்த கேம் தான், பட் நான் ஒன்றும் ஆடல, கேள்விப்பட்டிருக்கேன். கண்ட்ரோல்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதான் கரெக்ட். 2 வருஷத்துக்கு முன்னாடி ரொம்பவே ஃபேமஸான கேம் இது, பட் ரிவ்யூ சரியா வரல. சைபர்பங்க் பார்க்கறதுக்கு வேணா ஏபெக்ஸ் லெஜெண்ட்ஸ் மாதிரி எடுக்கலாம், பட் அது கிடையாது. அசாசின்ஸ் கிரீட் தான் கரெக்டான ஆன்சர். எனக்கு ரொம்ப பிடிச்ச கேமும் இதுதான். நான் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண கேமும் இதுதான். அரௌண்ட் 8000 hours மேல. Dota 2. அடுத்து இந்த மொத்த கேமிங் இண்டஸ்ட்ரியிலையும் நம்பர் 1 கேம் எதுன்னு எனக்கு கேட்டிங்கன்னா நான் இதை தான் சொல்லுவேன், Elden Ring. ஃபைனலா ஓகே, இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஆடி இருக்கேன். மாடல் காம்பேட்னு சொன்னீங்கன்னா இதுதான் கரெக்டான ஆன்சர். இந்த 10 லோகோஸ்ல 7க்கு மேலே சொல்லியிருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு உண்மையான கேமரா தான் இருப்பீங்க. Cheers.